நானும் பில்லுவும் மீன் பிடிக்க போறோம். எஸ், மீன் தான் பிடிக்க போகிறோம். அண்ணன் எம்பிஏ பிடிக்கிறேன்டா, உனக்காண்டி மீன் பிடிக்க வந்திருக்கேன்டா. நம்ம ஃபிஷ்ஷு நம்ம இப்போ எங்கே பிடிக்க போகிறோம்? ஆத்துல. ஆத்துலையா? மாண்டு. டேய் பில்லு மீன், பில்லு மீன்டா. மீன் கடிச்சிட்டா. ஒரு மீன் தான்டா, ஒரு மீன் தான்டா. ஸோ ஹே கைஸ், வெல்கம் டு த சேனல். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனல்லே போடாத கண்டென்ட்டு. நானும் பில்லுவும் மீன் பிடிக்க போகிறோம். எஸ், மீன் தான் பிடிக்க போகிறோம். இதுக்கு தேவையானது தூண்டில். ஸோ அதை நாங்கள் இப்போ ரெடி பண்ண போகிறோம். அது கம்பு, தூண்டில் எல்லாமே வேணுமா? ஓகே, இது எல்லாமே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். தென் இன்றைக்கி வந்துட்டு எத்தனை மீன் பிடிக்க போகிறோம் அப்படின்னு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம ஃபிஷ்ஷு நம்ம இப்போ எங்கே பிடிக்க போகிறோம்? ஆற்றுலையா? ஸோ போகலாமா? Let's go. இப்போ வந்துட்டு மீன் பிடிக்கிறதுக்கு புழு தேவை. அதனால புழுவை தேடி தான் வந்திருக்கோம். ஏண்டா பில்லு, புழு எங்கே இருக்கு? அது வந்துட்டு யாருன்னா நியூ சப்ஸ்கிரைபர். யாப்பா நியூ சப்ஸ்கிரைபர் உங்க 2 பேர் தோஸ்து ஃப்ரெண்டா? நீங்க 2 பேரும் புழு கிடைக்குமா? ஒரு டிகிரி படிச்சு முடிச்சுட்டு யூடியூப் திறந்துட்டு கண்டென்ட் கிரியேட் பண்றதுக்கு புழுலாம் தோண்ட வேண்டியதா இருக்கு. சரி, ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. இதுக்காண்டியே ஒரு சப்ஸ்கிரைபும் போட்டு விட்டுருங்க. புதுசா பாத்தீங்கன்னா இவங்க 2 பேரும் தொல்லை வேற தாங்க முடியல. ரொம்ப நேரமா தெரியும் புழு கிடைக்கல. அதனால நாங்க வந்துட்டு சிக்கன் மீட் போட போறோம். ஃபர்ஸ்ட் டைம் மீன் வந்துட்டு சிக்கன் சாப்பிட போகுது. இந்த மீன் எனக்கு பிடிச்ச மாதிரி தான். வீட்டில் செஞ்ச சிக்கனை கொஞ்சம் எடுத்தாச்சு மீனுக்காண்டி போட இற போடுறதுக்காக. அப்புறம் மீன் ஃபுட்டு வேற எடுத்து வச்சிருக்கோம், மீன் வந்து சாப்பிடும் அப்படின்னு. ஃபுட்டையும் வச்சுக்கோ, தேவைப்படும். சரி, இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். பாய் சொல்லிடு. பில்லு பார்த்து போ. ஸோ கைஸ், லாஸ்ட்டாக நம்ம வந்துட்டு மீன் பிடிக்கிறதுக்காக ஆற்றுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே தான் எங்கேயோ மீன் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மீன் பிடிக்கிறதுக்கு நானும் பில்லும் கண்ணாடிலாம் போட்டு ட்ரெஸ்லாம் மாட்டி எல்லாத்துமே ட்ரெஸ் போடுறதான் ரெடி ஆகிட்டு வந்திருக்கோம். என்ன பில்லு, இன்னைக்கு ஒரு 10 மீனாச்சும் குறைஞ்சது பிடிக்கணும். ஏன் பில்லு? ஆ சரி, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இப்படி ஆற்றுக்குள்ளே வந்து மீன் பிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் கண்ணாடிலாம் போட்டு மீன் பிடிச்சிருக்கலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த இடத்த காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் திரும்பி போகிறோம். ஏன்னா இந்த கரையில் ஒன்றுமே கிடைக்காத மீன். அதனால் நாங்கள் வேறு கரைக்கு போகிறோம். என்னடா நீ தாண்டா கஷ்டப்படுற, நடந்து பார்த்து போடா, முள் இருக்குது. இப்போ உள்ள பெரிய டாஸ்கே இந்த கரையை ஏறணும். அதுக்காண்டி புல்லு பில்லு பில்லு ஆசைப்பட்டானே மீன் பிடிச்சி கொடுக்கலான்னு பார்த்தா பல ரூல்ஸ் இங்கே இருக்குது. இங்கே மீன் கிடைக்காது, அங்கே மீன் கிடைக்காது, இங்கே தான் இருக்குது. இங்கே பிடிச்சிருவோம் மீன். பில்லு அதோட இது பெருசுடா, வழுக்குண்டா பில்லு. ஏத்தத்திலயும் இறக்கத்திலயும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா. ஸோ இங்கே தான் வந்துட்டு நம்ம இப்போ மீன் பிடிக்க போகிறோம். ஒரு புழு மட்டும் தான் கிடச்சிச்சு, அதை நாங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கோம். பில்லு, புழு வேணுமா? பிள்ளை தூண்டில் போட்டுருவோமா? மீன் மாட்டுதான் பார்ப்போம் ஃபஸ்ட்டு. நீ பிடிச்சாடா? மிரட்டுறியடா? நீ மீன் கேட்டேன்னு. அண்ணன் டிகிரி எம்பிஏ படிக்கிறேன்டா. உனக்காண்டி மீன் பிடிக்க வந்திருக்கேன்டா. அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா கல்லஞ்சக்காரன். சொல்லுதுடா. கிடைக்காது பில்லு, கிடைக்காது. இங்கே கொடுங்க. மீனை பிடிச்சி இதுக்குள்ளே விட்டுருவோமா பேசாம? எதுக்கு பயப்படுற? தட்டாண்டா, அது கடிக்காதடா. தட்டி விடாத, போயிடும். தட்டி விடு. வந்து 10 நிமிஷம் ஆச்சு, இன்னும் ஒரு மீன் கூட மாட்டாமல் இருக்கு. என்ன பண்ணலாம்? சிக்குமா? சிக்கலேடா. இது ஆனால் தட்டானுக்கெல்லாம் பயப்படுற. அப்போ உன்னை நான் என்ன பண்ணுறது? மீனை வந்துட்டு பிடிச்சிட்டு திரும்பி விட்டுறலான்னு சொல்கிற. இற போடவா? பசிக்குதுடா, கையை மட்டும் சாப்பிட்டுக்கிறேன்டா.
நம்ம வீட்டுக்கு போமா ம் வீட்டுக்கு ஏன் போவோம் ஒரு மீன் சிக்க மாட்டேதுடா பில்லு. அதே வீட்டுக்கு போவோம். அது பேசாமல் நம்ம மார்க்கெட்டில் மீனை வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் மசாலா போட்டு. உனக்கு பொரிச்ச மீன் பிடிக்குமா குழம்பு மீன் பிடிக்குமா? பொரிச்ச மீனா? நமக்கு மட்டும் மாட்ட மாட்டேதுடா. என்ன பண்ணலாம் இதை? நம்ம லேட் வந்துட்டா வீட்டுக்கு போயிடுச்சு அவங்க வீட்டுக்கு. மீன்லாம் வீட்டுக்கு போயிடுச்சா அவங்க வீட்டுக்கு? வர சொல்லுவோம். ஃபோன் நம்பர் இருக்கா? ஆ அவங்கள வர சொல்லுவோம் மீனை. மீனே எங்க இருக்கா? சீக்கிரம் வந்துச்சுடா. ஆமாடா ஆமாடா ஆமாடா. ஏய் பாருங்க தர்மாக்குள்ளே கிடைக்குதா இந்த மீன்? இப்போ இழுத்து பார்ப்போமா? மாட்டலை. 1 hour later. டேய் தர்மாக்குள்ளே கிடைக்குதுடா இழுத்து பார்ப்போமா? டேய் பில்லு மீன்டா. இங்கே பாரு துள்ளுதுடா பில்லு. ஸோ ஃபைனலாக நம்ம ஒரு மீன் பிடிச்சாச்சு. டேய் பில்லு இங்கே பாருடா, அவன் பிடிச்ச ஃபஸ்ட்டு மீன்டா. இங்கே பாரு சிக்கலை. இங்கே இது கேமரா கிட்ட கொண்டு வாச்சியா பாருங்க. இதான் நாங்கள் பிடிச்ச ஃபஸ்ட்டு மீன். துள்ளுது பாருங்க. இந்த மீனுக்கு என்ன பேர் வைக்கலாம்? குமாசியா? சரி குமாசியை பிடிச்சாச்சு. இழுக்குதுடா பில்லு இழுக்குதுடா. இழுத்து பாப்போமா? டேய் இன்னொன்று மீன்டா. இது அதோட பெரிய மீன்டா பில்லு. ஆக மொத்தம் 2 மீன் மாட்டியிருக்கு. ஸோ கைஸ் பில்லு ஆசைப்பட்டு கேட்டானேன்னு சொல்லிட்டு மீன் 2 மீன் பிடிச்சி கொடுத்துட்டேன். சரியா? சரி 3 மீன். ஸோ வந்துட்டு அதை வீட்டுக்கெலாம் கொண்டு போக முடியாது, சமைக்க முடியாது. ஸோ திரும்பி நாங்கள் ஆற்றுலேயே விட்டுட்டோம். இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே. இதுக்கு மேலே டைமும் இருட்டிடுச்சு. மணி இப்போ 5-6 மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே 5:30 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பில்லு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலன்னா எனக்கு அந்த மாதிரி அறவலும். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம